கலாட்டா தமிழ் சேனல்ல நம்ம அஸ்வின் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அந்த இன்டர்வியூ இன்னைக்கு தான் வரப்போறதா அந்த ஷோவோட ஆங்கர் சொல்லியிருந்தாங்க. அஸ்வின் கூட இன்னொரு பர்சனும் அந்த இன்டர்வியூல வரப்போறதா சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க யாரு அப்படிங்கறத இன்னும் சொல்லாம தான் இருக்காங்க. ஒருவேளை அவங்க அடிபொலி ஆல்பம் சாங்கோட ஹீரோயினா இருக்க கூட சான்சஸ் இருக்கிறதாவும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா கன்ஃபார்மா யார் வர போறாங்க அப்படிங்கிறது இன்னும் தெரியாம தான் இருக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி கலாட்டால இருந்து டெலிவிஷன் ஹார்ட் த்ரோ பேக்டர்ஸ் 2021 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமும் போயிட்டு இருந்தது. அதுல எப்படியாவது நம்ம அஸ்வினை வின் பண்ண வைக்கணும்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாரும் ஓட் போட்டுட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம அஸ்வினும் அதுல வின் பண்ணிட்டாரு. இந்த இன்டர்வியூல அஸ்வின் எதை பத்தி பேச போறாரு, அஸ்வின் கூட வர போற அந்த ஸ்பெஷல் பர்சன் யாரு அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு விஷயம் குக் வித் கோமாளி சீசன் 2 ரொம்பவே சக்சஸா முடிஞ்சிருந்தது. குக் வித் கோமாளி சீசன் 3 வந்தாலும் சீசன் 2 அளவுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது குக் வித் கோமாளி மாதிரியான ஒரு புது ஷோவை இப்ப ஸ்டார்ட் பண்ண போறதாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஷோவோட பேர் பொங்குறோம் திங்குறோம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இதுல ரோபோ சங்கர் தான் ஆங்கரா இருக்க போறாரு. இதுல கலந்துக்க போற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் யாரு அப்படின்னா அமுதவாணன், தங்கதுரை, நாஞ்சில் விஜயன், ஷர்மிளா, சம்யுக்தா, ஆகாஷ், பிரியா, உதயா, சாய் ரஞ்சித், இந்திரஜா, ரோபோ சங்கர் இவங்கெல்லாம் தான் இதுல கலந்துக்க போறாங்க. இந்த ஷோல மலேசியன் ஃபுட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போறதாவும் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த ஷோவை எந்த சேனல்ல டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கறதும் இன்னும் தெரியாம தான் இருக்கு. இந்த மாதிரியான எத்தனை ஷோ வந்தாலும் அது நம்ம குக் வித் கோமாளி சீசன் 2 அளவுக்கு இருக்காது அப்படிங்கிறது தான் எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம். நம்ம அஸ்வின் கூட இன்னைக்கு இன்டர்வியூல வரப்போற அந்த ஸ்பெஷல் பர்சன் யாரா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.